வரும். விரலி மஞ்சளை நல்லெண்ணெய் விளக்கில் பஞ்சதிரி போட்டால் நல்லெண்ணெய் விளக்கில் விரலி மஞ்சளை சுட்டு நல்லா சுட்டதுக்கப்புறம் அது ஒரு புகை மாதிரி வரும். அந்த புகையை வந்து மூக்குக்கு பக்கத்தில் வச்சு அந்த புகையை மட்டும் நீங்கள் நல்லா உறிஞ்சிக்கங்க. இதில் மூக்கடைப்பும் சரியாகும், அந்த நீர் கோர்த்ததுமே நல்லா சீக்கிரமாக சரியாகும். இது ஒரு குறிப்பு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் எங்கேயாவது இருக்குது, உங்களோட நாட்டு மருந்து கடையில் பக்கத்தில் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேப்பம் புண்ணாக்கு கிடச்சா அந்த வேப்பம் புண்ணாக்கையுமே அந்த நல்லா அது என்ன சொல்கிறதுங்க சாம்பிராணி போடுற மாதிரி நீங்கள் ஒரு இதில் போட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த புகையை வீட்டில் வச்சிங்கன்னா கூட தலைவலி தலைப்பாரம் யாருக்குமே வராது, உங்களுக்கு சூப்பராக கேட்கும். வேப்பம் புண்ணாக்கு இதை எடுத்துக்கோங்க. இது எல்லாமே செஞ்சாச்சு. ஓகே, இதெல்லாம் வந்து அந்தந்த டைமுக்கு ரிலீஃப் ஆகும். ஓகே, நிரந்தரமாக சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதையும் சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. வல்லார பொடி தாங்க, வல்லார தூள், அதாவது வல்லார கீரையிலேருந்து கிடைக்கிற வல்லார தூள், வல்லார பொடி கிடைக்கும். அந்த வல்லார பொடி கிடச்சி